குரட்டை வந்து ரொம்ப அதிகமாக வருதுன்னு சொல்லி அக்குபஞ்சர் பாயிண்ட் கேட்டிருந்தாங்க. ஸோ குரட்டை வர்றதுக்கான என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு மூக்கடைப்பு இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா த்ரோட்டில் வந்து சதை வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது, இல்லைனா தைராய்டு பிரச்சனையாக இருக்கிறது, இல்லை வந்து ஒபிசிட்டியாக இருக்கிறது, இல்லை அப்படின்னா மது பழக்கம் அதிகமாக இருக்குது, புகையிலை அதிகமாக யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பிரச்சனைனாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குரட்டை ரொம்ப அதிகமாக வரும். அதே மாதிரி தூங்குகிற பொசிஷன் வந்து தவறான பொசிஷனில் தூங்கும் போதுமே குரட்டை வர ஆரம்பிக்கும். ஸோ இது சரி பண்ணுறதுக்கு 2 அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்திங்க அப்படின்னா, உங்களுடைய இந்த தொண்டைக்குழி இருக்குல்லையே, அந்த தொண்டைக்குழியில் வந்து பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து 30லேருந்து 40 நொடி ப்ரெஷர் கொடுக்கும்போது ரொம்பவே நல்லாவே சரியாகும். 2வது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா மூக்கோட கார்னரில் LI20 இந்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது CV22. ரொம்ப 2 பாயிண்ட்டுமே டெய்லி வந்து 2 டைம்ஸ் அழுத்தம் கொடுக்கணும். 7லேருந்து 14 நாள் நீங்கள் டெய்லி ப்ரெஷர் கொடுக்கும்போது இதுலேருந்து சீக்கிரமே நீங்கள் வெளியே வந்துடலாம்.